லைட் எரியுது. லைட் எரியுது. சரியா கொஞ்சமாக தான் சுத்தம். அந்த ஃபேன் டக்குன்னு சுற்றுறது. இப்போ ரிமோட்டில் வந்து நாங்கள் 2ல் வச்சா 2 லைட் எரியுது, 1ல் வச்சா 1 லைட் எரியுது. இப்போ 5 வைக்கிறேன் பாருங்கள். 5 எரியுதா? இப்போ லைட் வச்சா இல்லை 5 எரியும். லைட் எரியுது. 4ல் அப்போ கம்மி பண்ணல, அதனால 4 லைட் காட்டுச்சு. இப்போ 4ல் வச்சா 4ல் எரியுதா? 5. இப்போ லைட் எரியுது. 5 இப்போ லைட் ஆஃப் பண்ணு. மேலே வச்சு ஆன் பண்ணு. இந்த ஃபேன் சூப்பராக இருக்குது. இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4090 ரூபாய். சரியா? நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஃபேன் யார் வீட்டிலலாம் இருக்குன்னு சொல்லுங்கள். சரியா? பாய்.